ஸோ கைஸ், இந்த ஒரு வீடியோவில் நம்ம டம்போ இயர் கோப்ரா கப்பி தனியாக ரொம்ப நாளாக இருக்காங்க. அதையும் நம்ம ஃப்ரிட்ஜ் டேங்க் செட்டப்பில் விட்டுடலான்னு சொல்லிட்டு எடுக்க முடிவு பண்ணிட்டேன். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு மேலே இருக்க டக் வீடு, அப்புறம் அமேசான் ஃப்ராக் பீட்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து அதை நம்ம ஃபேவரட் ஃபிஷ் டேங்க் செட்டப்னு சொல்லியிருந்தால, டேங்க் செட்டப்பில் அது டப்பா செட்டப், அதில் ஃபுல்லாக பலூன் மோலிஸ், அப்புறம் பாண்டா மோலிஸோட குட்டி இருக்குது, அதில் எடுத்து போட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ஃபிஷ் நெட் எடுத்து குட்டிங்கள்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப குட்டியாக இருந்ததுங்க, பிடிக்கவே முடியல, எங்கே இருக்காங்கன்னே தெரியல. கேமராலே நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி கொஞ்சம் ஓவராலாக போட்டாச்சு ஃபிஷ் டேங்க் செட்டப் உள்ள. இப்போ அவங்க நான் ஏன் இப்படி பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க ரொம்ப சீக்கிரமாகவே க்ரூம் ஆவாங்க, அதுக்கு தான் மெயினாக நான் பண்ணுறது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரையும் பிடிச்சி போட்டாச்சு. இது போல் வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு செம்ம வீடியோவில் பார்க்கலாம். பாய்.